என்னங்க சொல்கிறீங்க? உண்மையா? அட ஆமாங்க, நீங்கள் கேள்விப்பட்ட எல்லாமே உண்மைதான். கிரிக்கெட்டு, ஃபுட்பாலு, ஏன் வாலிபால் கூட ஒரே ஸ்பாட்டில் விளையாடலான்னு சொன்னால் கேட்குறதுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. நம்ம தீவுக்குள்ள உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஃபெசிலிட்டிஸோட நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் 7,000 ஸ்கொயர் ஃபீட்டில் 40 ஃபீட் ஹெயிட்டில் ஒரு பிரம்மாண்டமான மல்டி ஸ்போர்ட்ஸ் அரேனா டர்ஃப் வரப்போகுது. ஸோ இந்த சம்மரில் உங்கள் குட்டீஸ் எல்லாருக்கும் ஃப்ரீயாக ஃபுட்பால் அண்ட் கிரிக்கெட் கோச்சிங் சொல்லித்தர போகிறாங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இதை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த டர்ஃப் எங்கே வரப்போகுது அப்படின்னு உங்களுக்கு யாருக்காவது கெஸ் பண்ண முடிஞ்சால் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.